இது தண்ணீர் கிடையாதுங்க, தீர்த்தம். பல ஆண்டுகளாக நிக்காமல் வந்து கொண்டிருக்கும் அதிசய தீர்த்தங்கள். நீங்க நினைக்கிற மாதிரி இது தண்ணி கிடையாது, இது தீர்த்தம். இது வேற எங்கேயும் இல்லங்க, நம்ம தமிழ்நாட்டுல தான் இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நானும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டத்துல இருக்கக்கூடிய தீர்த்தமலை அப்படிங்கிற பிளேஸுக்கு தான் விசிட் பண்ணிருந்தோம். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம ஐடியா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்க என்ன அற்புதம் ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த மலையை நீங்க ட்ரக் பண்ணி மேல வர மாதிரி தான் இருக்கும். மேல வந்து அந்த மலையை பாத்தீங்கன்னா பயங்கர வைபா இருக்கும். இங்க மலைக்கு மேல பல ஆண்டுகளாவே தண்ணி வந்துகிட்டு இருக்குது. அந்த தண்ணி பேர் தான் ராமர் தீர்த்தம்னு எல்லாருமே சொல்றாங்க. அதுல குளிக்கிறதுனால பல பேருக்கு நிறைய நன்மைகள் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. குமர தீர்த்தம், கௌரி தீர்த்தம், அக்னி தீர்த்தம், அகத்தியர் தீர்த்தம், மொத்தம் 5 தீர்த்தம் இருக்கக்கூடியதான் இந்த தீர்த்தமலை. இங்க இருக்கிறது வேற யாரும் இல்ல, நம்ம சிவன் தான். உங்களுக்கு சிவனை பிடிக்கும்னா கமெண்ட்ல ரெட் கலர் ஆட்டை தட்டி விடுங்க. நீங்க தருமபுரி பக்கம் போனீங்கன்னா அங்கிருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தான் வரும். அப்படியே போயிட்டு விசிட் பண்ணி பாருங்க, இடம் பயங்கரமா இருக்கும்.